அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த ஒரு வீடியோவில் போட் Partypal 50 ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு ஸ்பீக்கரை நான் அமேசானில் 3500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்டோட போட் ஸ்டோர் லிங்க் தென் அமேசான் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக 10% பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ண முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கொடுக்கக்கூடிய கூப்பனை நீங்கள் போட் ஸ்டோர், அதாவது இந்த ப்ராடக்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு 10% குறையும். ஸோ இதை நான் 3500 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னா ஒரு 350 ரூபாய் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட்டா ஃபிளாட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா 4000 ரூபாய்க்கு இருக்கிறப்ப 400 ரூபாய் உங்களுக்கு ஃபிளாட் ஆகும். சரிங்களா? என்ன பிரைஸோ அதோட 10% பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபிளாட் ஆகிக்கும். ஸோ அது கூப்பன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சப்போர்ட்னு ஒரு லிங்க் இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்னோட டீம் கூட மெசேஜ் பண்ணுற மாதிரி வரும். அந்த மெசேஜ் அப்படியே காப்பி பண்ணி என்னோட இன்ஸ்டாகிராமுக்கும் போட்டு விட்டுருங்க. நான் பார்த்தாலும் சரி இல்லை என் டீம் பார்த்தாலும் உங்களுக்கு as soon as possible கண்டிப்பாக கூப்பன் அனுப்பிடுவாங்க. ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதை நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அடுத்த நாள் காலையில் இந்த ப்ராடக்ட் என் கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ பேக்கிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு கார்போர்டில் ஃபுல்லாக பேக் பண்ணி உள்ள ஸ்பான்சஸை வச்சு சேஃபாக அனுப்பியிருந்தாங்க. சரிங்களா? அதுல எந்த ஒரு இஷ்யூஸ்மே இல்லை. நான் போடக்கூடிய வீடியோஸில் டெய்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறீங்க ஜெப்ரானிக் ஃபீஸ்ட் 500 ரிவ்யூ பண்ண சொல்லி. கைஸ் கண்டிப்பாக நான் அதை ரிவ்யூ பண்ணுறேன். ஓகே கைஸ், இப்போ நான் இதை அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஸோ எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா டாப்பில் போட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி பாக்ஸ்குள்ளே என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் இருக்குங்க. அப்படியே ஓப்பன் பண்ணிவிடுவோம். வாவ், வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ Partypal 50 ஸ்பீக்கர் இப்போ நம்ம கையில் இருக்குது. தென் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பான்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க சேஃபாக பேக் பண்ணி அனுப்புறதுக்கு. தென் உங்களுக்கு ஒரு கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஸ்பீக்கரை பார்ப்போம். கைஸ், ஸ்பீக்கர் அப்படியே ஓப்பன் பண்ணோம். ஸோ கவர் பண்ணி நீட்டாக அனுப்பியிருக்காங்க. சரிங்களா? பிராண்டட் பேக்கிங் தான். ஸோ ஸ்பீக்கரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வெயிட்டாக இருக்குங்க. சரிங்களா? இது ஒரு வெயிட் ஸ்பீக்கரு. உண்மையை சொல்லணும்னா இது பாஸ்ட் நான் ஒரு 2 வாரமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு 500 ரூபாய் 600 ரூபாய் ப்ராடக்ட்னா ஒரு 2 டேஸ் யூஸ் பண்ணிட்டு அதை நம்ம ரிவ்யூ சொல்லிடலாம். பட் இது காஸ்ட்லி. சரிங்களா? 3500 to 4000 வித்துட்டு இருக்காங்க. மேபி இதை நான் சொல்லக்கூடிய ரிவ்யூவில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அது பயனுள்ளதாக இருக்கணும். அதுதான் என்னோட ஒரு நம்பிக்கை. ஸோ அதுக்காக இது ஒரு 2 வாரம் யூஸ் பண்ணேன். ஸோ இதோட பேட்டரி பேக்கப்பு எங்கெங்கெல்லாம் பேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஸ்டடியில் தான் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த கவரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை எப்படி யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி சில விஷயங்களை இந்த மேனுவலில் கொடுத்துருக்காங்க. ஒரு வாரண்டி கார்டு இருக்குது. தென் கேட்டலாக் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் பிராண்டோட ப்ரொமோஷனுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒன்றும் இல்லை. சரிங்களா? தென் உங்களுக்கு ஒரு டைப் சி சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. எனக்கு கேட்டால் இந்த ஒரு சார்ஜிங் கேபிள் ஒர்த்துங்க. ஏன்னா இப்போ நம்ம TWS வாங்கணும் அப்படின்னா இவ்வளோ தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா ஒயரோட குவாலிட்டி ரொம்பவே மொக்கையாக இருக்கும். பட் இந்த குவாலிட்டி உண்மையிலுமே நல்லா இருக்குது. ஒரு பெரிய கேபிளாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ சார்ஜிங்க்கு இந்த கேபிள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது அரௌண்ட் ஒரு 1 மீட்டர் பக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த கேபிள் யூஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை உங்களோட மொபைல் பிராண்டட் கேபிள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். தென் ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க இந்த ப்ராடக்ட்டுக்காக. இது அரௌண்ட் ஒரு 1 மீட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரிங்களா? தென் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போட் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. போட்டில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? உங்கள் டிவைஸில் பேஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் எடுத்து ஓட்டிக்கலாம். சரிங்களா? தென் இப்போ இதோட ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா இப்போது 3500 ரூபாய் 4000 ரூபாய் போட்டு வாங்குறோம். இதில் அப்படி என்ன ப்ரோ ஒர்த் இருக்குது, மற்ற ஸ்பீக்கரை கம்பேர் பண்ணுறப்ப என்ன ஒர்த்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு நான் ஸ்ட்ராங்காக சொல்லிடுறேன். போட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாரண்டி கவலைப்படவே தேவையில்லை. சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஜெப்ரானிக்ஸ் அந்த மாதிரி ஒரு கம்பெனி எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த ஸ்பீக்கர் நான் ஜெப்ரானிக்ஸில் வாங்கியிருக்கேன் அப்படின்னா எனக்கு ரிப்பேர் ஆகிடுச்சு. சரிங்களா? ஒரு 2 மந்த் யூஸ் பண்ணுறேன், திடீர்னு ஆன் ஆகலை, இல்லைனா பேட்டரி சடனாக டிக்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன்னா கஸ்டமர் கேருக்கு கூப்பிட்டு கேட்பேன். அவங்க என்ன சொல்லுவாங்களா, சார் நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர்ஸில் ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்குது, அங்கே அந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு போங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படி சொல்லுவாங்க. இங்கிருந்து நான் அந்த 100 கிலோமீட்டருக்கு பஸ் பிடிச்சி போனேன் அப்படின்னா எனக்கு அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய் 300 ரூபாய் அப்படியே அவுட் ஆகுது. சரிங்களா? ஸோ இதை வேற கையில் தூக்கிட்டு போகிறோம், இதை வேற எங்கே வைக்கிறதுனே தெரியாது. சரிங்களா? ஸோ ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டைமில் தான் இருப்போம். சரிங்களா? பட் போட் அப்படி கிடையாது. உங்கள் வீட்டுக்கே பிக்கப் அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கஸ்டமர் கேர் கால் பண்ணி இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் நான் 1 இயர்க்குள்ளே ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னு நான் சொன்னோம் அப்படின்னா வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம அட்ரஸை வாங்கிக்குவாங்க. ஸோ மெயில் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை நான் அவங்களோட வெப்சைட்டில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த வெப்சைட் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களோட பின்கோடு, உங்கள் அட்ரஸ், தென் இதை பர்ச்சேஸ் பண்ண வெப்சைட்டோட இன்வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பில் அதில் ஃபோட்டோ எடுத்து இல்லைனா PDF அப்படியே அப்லோட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 வீக்கில் இதை ரிப்பேர் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லை அவங்ககிட்ட
ஸ்பேர் இல்லை ஸ்டாக் இருக்குது அப்படின்னா புதுசாக உங்களுக்கு ஸ்பீக்கர் வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க சரிங்களா. ஸோ நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வருஷத்தில் எவ்வளோ டைம் வேணாலும் பண்ணிக்க முடியும். லிமிட் கிடையாது, பட் 1 இயர் தான் சரிங்களா. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா போட்டை வந்து நான் என்றைக்குமே ப்ரிஃபர் பண்ணுறேன். ஏன்னா நான் சொல்கிறேன் ஓகே மேபி ஏதாச்சும் ஒரு இஷ்யூ ஆகிடுச்சுன்னா நீங்கள் என் மேலே தப்பாக எடுத்துக்கூடாது. ஏன்னா வந்து என்னை நம்பி பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுமோ அவ்வளோ ஹெல்ப் என்னோட சைட்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் கொடுத்தது தான் இது எல்லாமே சரிங்களா. இப்போ எனக்கு தெரிஞ்சு 22,000 சப்ஸ்கிரைபர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஆரம்பிச்சப்போ ஒரு 200 சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நான் சுற்றி ஃபோனை பிடிங்கி போட்டிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பில்ட் ஆனது இது. ஸோ நீங்கள் எல்லாமே என்னை நம்பி தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருப்பேன் சரிங்களா. ஓகே கைஸ், இப்போ இதுதான் சரிங்களா. ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரண்டி ஒரு மெயின் திங். நெக்ஸ்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் RGB இருக்குங்க. மற்ற ஸ்பீக்கர் கம்பேர் பண்ணுறதை விட இதில் RGB பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக க்ளோ ஆகுது. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மோட் கொடுத்துருக்காங்க. தென் உங்களுக்கு இதில் பேஸ் ரேடியேட்டர் இருக்குது சரிங்களா. 2 பேஸ் ரேடியேட்டர் கன்னு மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் மொபைலில் சாங் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா பேஸ் ஓகே ஆவரேஜாக இருக்குது. லேப்டாப்பில் ப்ளே பண்ணுறப்ப எஃப்எக்ஸ் சவுண்டுன்னு ஒரு ஆப் இருக்குது சரிங்களா. ஆப் கிடையாது, சாஃப்ட்வேர். ஸோ அந்த சாஃப்ட்வேரை உங்களோட லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதை கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா பங்கம் பண்ணுது. ஸோ டேபிளே பார்த்தீங்கன்னா குருன்னு அதிரும் சரிங்களா. ஸோ வேறு லெவலில் இருக்குது. பட் ஒரு கண்டிஷன், அந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் லேப்டாப்க்கு இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய ஸ்பீக்கரில் ப்ளே பண்ணாதீங்க. ஸ்பீக்கர் சீக்கிரமாக போயிடும் சரிங்களா. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கர்ஸில் அதை கனெக்ட் பண்ணுங்க சரிங்களா. ஸோ அந்த சாஃப்ட்வேரோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். FM, ப்ளூடூத், ஆக்ஸ், USB இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் TWS கனெக்ஷன் இருக்குது சரிங்களா. நீங்கள் வந்து இன்னொரு ஸ்பீக்கரை இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 2 ஸ்பீக்கரை இங்கே ஒரு 20 வாட்ஸ் இங்கே ஒரு 20 வாட்ஸ் விட்டு 40 வாட்ஸுக்கு வச்சு வேறு லெவல் பண்ணலாம். பட் 8,000 ரூபாய் செலவாகும்னு நினைக்கிறேன் ஒரு ஸ்பீக்கர் 4,000 கணக்கு போட்டா. சோ வந்து இதுதான் கான்செப்ட் சரிங்களா. சோ மத்த ஸ்பீக்கர்ல இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான ஒரு திங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல கால் ஃபங்க்ஷனும் கொடுத்திருக்காங்க. சோ உங்களால ஈஸியா கால் பேசிக்க முடியும். இதுலயே இன்பில்ட்டா மைக்கும் இருக்கு. சோ சார்ஜிங் அந்த மாதிரி விஷயங்களும் சூப்பரா இருக்கு. அப் டு ஒரு 5 மணி நேரம் வரைக்கும் சார்ஜ் தாங்குது சரிங்களா. 100% வச்சு அடிச்சா வேற லெவலில் நிற்குது. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 3 மணி நேரம் தேவைப்படுது. இதுலேயே பேட்டரி இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி MI பவர் பேங்க்கில் ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் ஈஸியாக டிடெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. ஸோ ஆன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் மோடுக்கு பேர் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு RGB க்ளோ ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வேற லெவலுங்க இந்த ஒரு RGB. நான் என்ன பண்ணுறேன்னா ஒவ்வொரு மோடாக உங்களுக்கு நான் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மோட்னு நினைக்கிறேன். ஸோ ஆஃபில் இருக்குது. இது ஒரு மோட் சரிங்களா. ஜஸ்ட் வந்து அப்படியே ஒரு ரிங் மாதிரி வரும், ஒவ்வொரு கலராக மாறிட்டே இருக்கும். தென் இது பார்த்தீங்க அப்படின்னா ரேண்டமாக ஒவ்வொரு கலராக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த ஒரு RGB. தென் ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மோட் இருக்குது. இதுதான் பிகினிங் சரிங்களா. ஸோ வந்து லைட்டாக அப்படியே டிம் பண்ணி அப்படியே வந்து ஒவ்வொரு கலராக மாறிட்டு இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கரில் இருக்கக்கூடிய RGB சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட் இதில் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரலாக ஏதாச்சும் ரோ போட்டு வந்து நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேற லெவல் ஸ்பீக்கருங்க, நம்பி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே கைஸ், இந்த ஒரு ஸ்பீக்கரில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்லிட்டு நினைக்கிறேன் இந்த ஒரு அன்பாக்சிங்கில். மேபி இன்னும் நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்கணும், இதோட ரிவ்யூ பார்க்கணும், பேஸ் டெஸ்ட் அதெல்லாம் பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இதோட வீடியோஸ் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் இதோட அன்பாக்சிங் கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த ஸ்பீக்கர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல Amazon Board Store லிங்க் இருக்கு, செக் அவுட் பண்ணி பாருங்க. ஓகே கைஸ், thank you for watching this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐகானை பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே கைஸ், thank you for watching this video. Thank you. Peace out.